அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்யூ நிறுவனத்திலிருந்து மருத்துவர். எல்லாருமே பெரும்பாலான மக்கள் எல்லாருமே இந்த குங்குமப்பூ கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த குழந்தைகள் சிவப்பா பிறக்கிறதுக்காக பாலில் போட்டு தாய்மார்கள் குடிப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம செய்கிற இந்த ஃபேஸ் கிரீம்ல எல்லாம் இந்த குங்குமப்பூ சேர்க்குறோம். இதே குங்குமப்பூவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான தைலங்கள் நம்ம எடுக்கிறோம். குங்குமப்பூ தைலம் நம்ம சொல்கிறோம்னு வச்சுங்களேன். இது எதற்காக பயன்படுது அப்படின்னா நம்மளுடைய ஐம்புலமான மூக்கில் இல்லை, ஐம்புலத்தில் உண்டான மூக்கு சம்பந்தமாக மூக்கில் உள்ள ஏற்படுற குறைபாடுகள் ஏதாவது இருந்தால், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை முழுமையாக தீர்க்கிறதுக்காக இந்த குங்குமப்பூ தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். அது நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் தேவையானவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கலாம். அது எப்படி பயன்படுத்துகிறது எல்லாமே நீங்கள் வாங்கும்போது அதிலேயே தெளிவாக குறிப்பிட்டிருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இதனுடன் பார்த்தீங்கன்னா தேவையான முற்றிலும் மூலிகையிலான பொருட்களை சேர்த்து அது கூட சேர்த்து தான் இதை நம்ம ரெடி பண்ணுறோம். எந்த மாதிரியான ஒரு மூக்கடைப்பு இருந்தாலும் இதனுடைய ஒரு சொட்டு நம்ம மூக்கில் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மூக்கடைப்பு உடனடியாக நிவாரணம் போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இது நீங்கள் மூக்கு வழியாக விடும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு உள்ளே சென்று மூக்கில் உள்ள நரம்புகள் வழியாக உள்ளே சென்று நோய்க்கு காரணமான எல்லா விஷயத்தையுமே தேவையில்லாத ஒரு விஷயத்தை இது உடனடியாக குறைச்சிட்டு இருக்கு. உடனடியாக இது சரி பண்ணிடும். தூசி மூக்கு, அதாவது மூக்கு தூரத்தில் உள்ள அழுக்கு, தூசி, அலர்ஜியால் ஏற்படுற அடுக்கு தும்மல்கள், எதை பார்த்தாலும் ஸ்மெல் வர மாட்டேங்குங்க. எனக்கு மூக்கில் பார்த்தீங்கன்னா சரியான வாடை வர மாட்டேங்குது. அதாவது ஒரு நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களுடைய ஸ்மெல்லாக இருக்கட்டும், எதுவுமே பார்க்க முடியல, அப்படிப்பட்ட குறைகளாக இருக்கட்டும், எல்லாமே இது உங்களுக்கு உடனடியாக சரி பண்ணி தருகிறது. சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலையில் ஏற்படப்பட்ட தலைநீர் காரணமாக தீர்க்க முடியாத தலைவலி, தாங்க முடியாத தலைவலி, தலை பாரமாக இருக்கும். எப்போவுமே தலையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாம்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிரீம் தலையில் தடவிட்டு நெத்தியில் தடவிட்டு படுத்திருப்போம், தலைநீர் பிடிப்போம், வெந்நியை நல்லா இது பண்ணி வச்சு ஆக்சுவலாட்டு பார்த்தீங்கன்னா ஆவி பிடிப்பாங்க. இதே மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குங்கும தைலம் பெருமையாக உதவியாக இருக்கும். அது நீங்கள் மூக்கில் ரெண்டு சொட்டு விட்டாலே போகிறோம். அதனுடைய விளைவு உங்களுக்கு தெரியும். அது எந்த மாதிரியான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுது. சைனஸ் தும்மல்னு சொல்லுவாங்க. அடிக்கடி தும்மல்கள் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? மூக்கு தண்டுவடத்தில் ஒரு விதமான வலி இருக்கும். அதாவது மூக்கினுடைய மேல் பகுதியில் உள்ள தண்டுவடத்தில் நல்ல கடுமையான ஒரு வலிகள் இருக்கும், தும்மல்கள் இருக்கும். தும்மல் இருக்கும்போது நாசி நல்லா உழையும். அதாவது இந்த மூக்கு சம்பந்தமான பிரச்சனை எல்லாத்தையும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஏற்படுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த உபாதைகள் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரையாக இருக்கவே கூடாது. ஒரு விதமான ஈரப்பதத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்கணும் மூக்கு. அப்போ நீங்கள் இந்த குங்குமப்பூ தைலம் நீங்கள் யூஸ் பண்ணுறனால உங்கள் மூக்கில் எப்போவுமே ஒரு விதமான ஈரப்பதத்தை அது ஏற்படுத்தி வைக்கும். இதுக்கு உங்களுக்கு பிரயோஜனப்படும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 சொட்டுகள் ஒவ்வொரு மூக்கு தூரத்துலையும் நம்ம விடணும். இது எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்க அப்படின்னா 2 சொட்டு விட்டாலே போதும். இப்போதைக்கு 2 தூரத்துலையும் விடலாம். அதாவது காலையிலையும் நைட்டும் 2 வேளை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போதைக்கு அது போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். இதை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள எல்லாருமே பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குறைபாட்டிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். எளிய முறையில் வாங்குவதற்கான குறைந்த கட்டணத்தில் நம்ம வச்சுருக்கோம். சின்ன டப்பாவில் காணப்படும். தீர கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தேவையானவர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மூக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கப்பட்ட எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும், வரப்பிரசாதமாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் தெரிஞ்சவங்களும் பயன்படுத்துங்க. தெரியாதவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அறிமுகப்படுத்தி வைங்க. மேலும் நல்ல ஒரு குறைபாடுக்குள்ள நல்ல ஒரு மூலிகை மருந்து மூலம் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.